வாங்க லக்ஷ்மி ஸ்ரீ சமையலறையில் பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு சிம்பிளான ஒரு கிரேவி சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க என்னென்ன தேவைன்னு பார்க்கலாங்க. குருமாவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேங்காயெலாம் அரைச்சின்னு வந்துடலாம். பூண்டு பாருங்கள், பூண்டு கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. மிக்ஸி ஜாரில் நம்ம போட்டுடலாங்க. கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ தேங்காய் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தேங்காய் ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி, 1.5 கைப்பிடி. நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 5 லவங்கப்பூங்க, கொஞ்சமாக சோம்பு, பட்டை 2 துண்டுங்க. நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சின்னு வந்துடலாங்க இந்த தேங்காவை. அப்புறமா பட்டாணி நான் நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேங்க. தண்ணி நம்ம கொஞ்சமாக ஊற்றி ஒரு விசில், உப்புலாம் போடலங்க, தண்ணி ஊற்றிட்டு ஒரே விசில் வச்சு எடுத்துன்னு வந்துடுறேங்க. பாருங்கள், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி அரிஞ்சிட்டுங்க. பாருங்கள், பட்டாணி ஒரு விசில் வச்சு எடுத்துன்னு வந்துட்டுங்க. பட்டாணி பாருங்கள், ஒரு விசிலில் 3/4 பாகம் வந்துடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. நம்ம இப்போ உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. மீடியமாக 2 உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுக்கிறேன். அது இதில் போட்டலாங்க. இந்த வெங்காயம், இந்த தக்காளி அரிஞ்சு வச்சுக்கிறேன் பாருங்கள், அது கூட போட்டுடலாங்க. நம்ம பாருங்கள், நான் மிளகாத்தூள் கம்மியாக போடுறேங்க. 1 ஸ்பூன் கொஞ்சம் போடுறேங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு பாருங்கள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா பட்டாணியில் உப்பு போடாதே வேக வச்சேங்க. பாருங்கள், மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். நம்ம தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சுங்கள, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு அந்த பேஸ்ட் இப்போ நமக்கு பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா கலக்கிட்டு பாருங்கள், ஒரே விசில் வச்சா போதுங்க, சரியாக போயிடுங்க. ஈஸியாக செய்யலாங்க. பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு கிரேவி மாதிரி. பாருங்கள், நல்லா கொதிக்குது. நம்ம இது ஒரு விசில் போட்டு எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்குலாம் வெந்துடும். நம்ம ஒரு விசில் போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், குருமா ரெடி ஆகிடுச்சுங்க. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம தாளிச்சிடலாங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. கொஞ்சமாக சோம்பு, 2 பட்டை, கடுகு, ஒரு 3 லவங்கப்பூ, இது வடகங்க, கொஞ்சமாக வடகம் எடுத்து வச்சுக்கிறேன். தாளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க குருமா குழம்புக்கெலாம். எடுத்து வச்சுக்கிற பொருள்லாம் போட்டோமுங்க. நம்ம பொரிஞ்சிச்சு, எல்லாம் பொரிஞ்சோடனே போட்டுடலாங்க. பாருங்கள், எல்லாம் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளாக நம்ம குருமா
எப்படி செய்யுதுன்னு பார்த்தோங்க. பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சிம்பிளான கிரேவிங்க. இது வந்து சாதத்தோடு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரி எல்லாத்தோடு நல்லாயிருக்குங்க. நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.